நாம் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் என்றால், ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில் ரொம்ப ஆண்டவர் அழகாக சொல்கிறாரு, சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவராம். ஒருவேளை அந்த காலவேளையில் பல விதத்தில் சோர்ந்து போய் பலனை இழந்து போய் சத்துவமே இல்லை எனக்கு, பலனே இல்லை எனக்கு அப்படின்னு பல வகையில் ஒருவேளை அந்த புதிய மதத்தில் சோர்ந்து போயிருக்கிற உங்களை பார்த்து ஏசப்பா சொல்கிறாரு, சோர்ந்து போகிறவனுக்கு நான் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ண நான் போதுமானவராக இருக்கிறேன் அப்படின்னு கர்த்தர் சொல்கிறார். ஆமாம், அவர் உங்களுக்கு பலன் கொடுத்து உங்களுக்கு சமாதானம் அருள அவர் போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை இந்த காலவெளியில் பலனை இழந்து போய் ஏதோ ஒரு விதத்தில் சோர்ந்து போயிருக்கிறீங்களா? நான் நம்பினவர்களாம் என்னை விட்டு போயிட்டாங்க, யாரும் என் கூட இல்லை, இப்போது ஏதோ தனிமையாக இருக்கிறது போலவே இருக்குது, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, வாழ்க்கை ஏதோ விரக்தியில் போயிட்டுருக்கிறது போல இருக்குது அப்படின்னு ரொம்ப சோர்ந்து போன நிலைமையில் இருக்கிறீங்களோ, உங்கள் ஆத்மா ஒரு விசை கூட கர்த்தர் தட்டி எழுப்புகிறார். சோர்ந்து போகிறவனுக்கு நான் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவரா.